வெல்கம் டு டிபிக்கல் ஹோம் மேக்கர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு ரெசிபினே சொல்லலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து எந்த காலத்துலேயும், குளிர்காலமாக இருக்கட்டும், மழை காலமாக இருக்கட்டும், எந்த நேரத்துலையுமே வந்து இந்த கஷாயம் வந்து கொடுத்தா அவ்வளோ ஒரு நல்லது. இது நான் சீரியஸாகவே சொல்கிறேன், இங்கிலீஷ் மெடிசனை விட இது வந்து ரொம்ப நல்லது. இதில் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா சொல்லிடுறேன் பாருங்கள். இது வந்து ஆக்சுவலாக வந்து வெத்தலை. இதை வந்து கம்மார் வெத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நார்மலாக கடையில் விற்கிற வெத்தலைக்கும் இதுக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த வெத்தலையே போடக்கூடாது. அந்த வெத்தலை விட இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதோட காம்பு பின்னாடி அந்த நரம்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா ரெட்டிஷாக இருக்கும். இதை தான் வந்து கம்மார் வெத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து தூதுவளை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பின்னாடி முள்ளாக இருக்கும். இன்னும் நல்லாவே காட்டுறேன் பாருங்கள், பெரிய இலையா. இதான் வந்து தூதுவளை, பின்னாடி முள்ளாக இருக்கும் பாருங்கள். இது வந்து தூதுவளை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து குப்பைமேனின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரோட்டில் எங்கே வேணாலும் கிடைக்குங்க இந்த குப்பைமேனி. ஆனால் இதுக்கு அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது இந்த குப்பைமேனிக்கு. எங்கே வேணால் முளைக்கிறதாலேயே இது குப்பைமேனின்னு பேருன்னு கூட சொல்லுவாங்க. இது பாருங்கள், இதான் வந்து குப்பைமேனி. இந்த குப்பைமேனியோட இலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது துளசி. இதில் வந்து நார்மல் துளசியாகவும் இருக்கலாம், கருந்துளசியாக இருந்தால் இன்னும் நல்லது. இது ஆக்சுவலாக இப்போ நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இது வந்து நார்மல் துளசி தான். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேப்பலை. இது வந்து மலைவேம்பு, நம்ம நார்மல் வேப்பலை கிடையாது. இது வந்து மலைவேம்பு ஆக்சுவலாக. இதோட லீஃப் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மல் இலையை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட லீஃப் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அந்த நார்மல் வேப்பிலையோட இது வந்து கசப்பு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அதனால் குழந்தைங்க வந்து கொஞ்சம் ஈஸியாகவே குடிச்சிருவாங்க. மலைவேம்பு வந்து போடுறது ரொம்ப நல்லதும் கூட. இது வந்து மலைவேம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கற்பூரவள்ளி இல்லை ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து சளியை முறிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு ஹெல்ப் பண்ணும். இந்த ஓமவல்லி இல்லை கற்பூரவள்ளி இதை வந்து ஒரு 6 மாத குழந்தையில இருந்தே கூட வந்து இந்த ஓமவல்லியை கொதிக்க வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா கபம் சளி எதுவுமே சேராதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மிளகு சீரகம் இல்லாமல் நம்மளால் ஒரு கஷாயத்தை போடவே முடியாதுங்க. அதனால் மிளகு பவுடராகவும் போடலாம், இல்லை ஃப்ரெஷ்ஷாக இடிச்சும் போட்டுக்கலாம். சீரகம் ஒரு கைப்பிடி அளவு. ஓமமும் வந்து நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கும். ஓமம் வந்து சும்மா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போல் எடுத்துக்கோங்க, ஏன்னா கொஞ்சம் சூடு அது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பூண்டு அப்படியே இடித்து வச்சுருக்கேன் தோலோடையே. அவ்வளோதாங்க. அப்புறம் வந்து சொன்னால் 1 கிளாஸ் அளவு தண்ணி எடுத்துக்கலாம். இந்த 1 கிளாஸ் அளவு தண்ணியை ஊற்றிட்டு கிளாஸ் ஆகிற 1 கிளாஸ் இல்லை 1.5 கிளாஸ் அளவு கூட ஊற்றிக்கோங்க. இது பாயில் ஆகணும். ஊற்றிட்டு நம்ம நல்லா வந்து பாயில் பண்ணிக்கலாம் தண்ணியை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஒவ்வொன்றா அப்படியே வந்து தண்ணியில் போட ஸ்டார்ட் பண்ணிடுங்க. குப்பைமேனி அடுத்து இந்த தூதுவளை மட்டும் கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க, ஏன்னா அது வந்து ரொம்ப ஹீட். ஆக்சுவலாக தூதுவளை கம்மியாகவே போட்டுக்கோங்க. வெத்தலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 4-5 வந்து பிச்சு போட்டுருங்க இப்படி. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓமவல்லி இலை, அது வந்து ஆக்சுவலாக நம்ம பிச்சியும் போடலாம், அப்படியே போட்டாலுமே வந்து அது வெந்துடும் நல்லா. அப்புறம் நம்ம வச்சுருக்கிற மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. வச்சுருக்க பூண்டு, ஓமம், அப்புறம் வந்து சீரகம், இவ்வளோதான். இது வந்து நல்லா 1 கிளாஸ் தண்ணி வந்து நல்லா 1/2 கிளாஸ் ஆகிற அளவுக்கு வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இதை சீரியஸாகவே சொல்ல ஒரு நல்ல மெடிசன் இது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். எனக்கு ரொம்ப நல்ல மெடிசன் இது. சளி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜீரண சக்தி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப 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 நல்லதுங்க. இது நல்லா பாயில் பண்ணுங்க. இதை இங்கிலீஷ் மெடிசன் நம்ம எல்லாருமே இங்கிலீஷ் மெடிசனை நோக்கி போயிட்டுருக்கோம். ஆனால் அதில் என்ன டிஃபெக்ட்ஸ் பார்த்தோன்னு சொன்னால், இங்கிலீஷ் மெடிசன் வந்து கொடுப்போம், அந்த டைமுக்கு வந்து க்யூர் ஆகும். க்யூர் ஆகிட்டு அடுத்த ஒரு 10 or 20 டேஸில் அகைன் அதே ப்ராப்ளம் நமக்கு வருங்க. ஆனால் இந்த மாதிரி கஷாயம், வீட்டு மருந்து கஷாயத்துலலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதோட எஃபெக்ட் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஸ்டார்ட் ஆகும், ஆனால் நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. என் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் நான் என் குழந்தைங்கள வச்சு தான் சொல்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு பண்ணுறேன். என் குழந்தைங்களுக்கு சீரியஸாகவே சொல்கிறேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது ரொம்ப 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 கம்மியாயிடுச்சுங்க. முன்னெல்லாம் நான் நிறைய இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்து ட்ரை பண்ணி ரொம்ப சலிப்பாகவே ஆயிடுச்சுங்க. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணதாங்க. நிஜமாவே சொல்கிறேன், இது ஒரு நல்ல ரெமெடிங்க. இது குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். 1 வயசுலேருந்து பெரிய பையனாலும் இதை வந்து குடிக்கலாம். ஆக்சுவலாக ரொம்ப நல்ல ஒரு ரெமெடிங்க இது. வந்து நல்லா கொதிக்க விடுங்க.
இது வந்து ஒரு கிளாஸ் ஊற்றுனது நமக்கு வந்து இது அரை கிளாஸ் ஆகிற அளவுக்கு குடிக்க விடுங்க. அந்தந்த குழந்தைங்களோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கூட்டியோ குறைச்சியோ வந்து கொடுத்துக்க. இப்போ பாருங்கள் நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. நல்லா பாயில் ஆகும்போது பொங்கி வரவங்க அதனால நான் கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கேன். நீங்களும் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா பொங்கி ஃபுல்லாக கீழே போயிடும். இதில் நம்ம போட்டிருக்க எல்லா இலைகளுமே வந்து அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. முக்கியமாக இந்த ஓமவல்லி சொன்னீங்க, சளியை அப்படியே முடிச்சிருங்க. அப்புறம் இந்த வேப்பிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைங்களுக்கு வயிற்றுல பூச்சி அந்த மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் சாகடிக்கிறதுக்கு அதனோட கசப்பு நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. ஓமம் போட்டிருக்கோம், அதுவும் ஜீரண சக்திக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். குப்பமேனியும் வந்து சளியை முறிக்கிறதுக்கு தாங்க யூஸ் ஆகும். இதில் போட்டிருக்க ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸுமே அவ்வளோ ஒரு நல்ல மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், உங்களுக்கே அதனோட ரிசல்ட் வந்து புரியும். ஆனால் இது என்னென்னா நம்ம கொடுத்து உடனே ரிசல்ட் எதிர்பார்த்தோம் அப்படின்னா வராதுங்க. எப்போவுமே நாட்டு மருந்தை பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வேலை செய்யும், ஆனால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. இது நல்லா இப்போ பாயில் ஆகட்டும். நல்லா பாயில் ஆகி இது ஒரு ½ கிளாஸ் வர்ற அளவுக்கு இதை நல்லாவே கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சு அதனோட கலர் எல்லாமே நமக்கு சேஞ்ச் ஆகிட்டு வருது. நம்ம சீரகம், மிளகு, பூண்டெல்லாம் போட்டுருக்கிறதால ஒரு நல்ல வாசமும் இருக்கும். சீரியஸாகவே சொல்கிறாங்க, ரொம்ப கசப்பெல்லாம் இருக்கவே இருக்காது. குழந்தைங்களே அழகாக வாங்கி குடிச்சிருவாங்க. ரொம்ப கசப்பு, காரம் அப்படிலாம் எதுவுமே இருக்காதுங்க. இதில் கொஞ்சம் துகப்பாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்து குழந்தைங்க குடிக்காத அளவுக்குலாம் இருக்காதுங்க. தாராளமாக குழந்தைங்க வந்து குடிச்சிருவாங்க. இது கலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும், நான் ரவுனிஷ் அண்ட் க்ரீனிஷ் கலராக சேஞ்ச் ஆகிட்டே வருது பாருங்கள். இது இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் கொதிச்சதுன்னா போதுங்க. அந்த இலையில இருக்க எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கணுங்க. அப்போ தான் அதனோட எஃபெக்ட் வந்து நமக்கு நல்லாவே கிடைக்கும். நல்லா இறங்கட்டுங்க அதனோட எசன்ஸ் எல்லாமே. பூண்டு போட்டிருக்கிறதுனால பூண்டு வந்து நல்ல கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் எடுத்து விட்டுரும். பூண்டு, சீரகமும் நல்ல ஜீரண சக்தியை கூட்டுங்க. இதில் போட்டிருக்க ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மருத்துவ குணம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். அதோட எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கிட்டு இருக்கோங்க. அதில் நம்ம அப்படியே ஃபில்டர் பண்ணி குடிக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், நம்மளோட கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து 1 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் எல்லாருமே இதை வந்து குடிக்கலாங்க. ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. இதில் 10 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாங்க. வயிற்றில் இருக்க பூச்சியிலேருந்து, ஜீரண சக்தியிலேருந்து, சளி கட்டாமல் இருக்கும், பூச்சியெல்லாம் செத்துரும். எல்லாத்துக்குமே ரொம்ப பெனிஃபிஷியலான ஒரு கஷாயங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் வேணால் நாட்டு சர்க்கரை இல்லை பனங்கற்கண்டு கூட சேர்த்து கொடுத்துக்கலாங்க.